வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மக்கிட்ட இந்த மாதிரி எம்ஐ ஸ்மார்ட் பாக்ஸ் ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி பழைய டார்கெட் ஹோம் தியேட்டர் ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த எப்சன் ப்ரொஜெக்டர் ஒன்று இருந்துச்சு. அதில் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ரெடி பண்ணி பாட்டு படங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னதான் நம்ம பாட்டு படங்கள் எவ்வளோ குவாலிட்டியான வீடியோகள் பார்த்தாலும் அந்த தியேட்டரில் பார்த்த ஃபீலிங் எனக்கு வரவே இல்லை. காரணம் என்னென்னா, தியேட்டரில் வந்து 5.1 ஆடியோ, டால்பி டிஜிட்டல் இந்த மாதிரி ஆடியோக்கள்லாம் பிரிஞ்சு வரும். ஸோ அந்த குவாலிட்டி எனக்கு தேவைப்பட்டுச்சு. அதுக்கு என்ன செய்யலான்னு நம்ம யூடியூப் மூலம் ஆன்லைன் மூலம் விசாரிக்கும் போது அதுக்கு ஹெச்டி ரக்ஸ்பாக்ஸ் அப்படின்னு ஒரு டிடெக்டர் இருந்துச்சு. அதை விசாரித்து பார்க்கும்போது திருநெல்வேலி அருணா எலக்ட்ரானிக் அப்படிங்கிற ஒரு கடையில் இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன். ஸோ வாங்க அந்த பாக்ஸை வாங்கிட்டு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரிவ்யூ பார்ப்போம். அதுக்கப்புறம் அது ஸ்மார்ட் பாக்ஸில் எப்படி கனெக்ட் பண்ணுறது, ப்ரொஜெக்டரில் எப்படி கனெக்ட் பண்ணுறது, ஹோம் தியேட்டரில் எப்படி கனெக்ட் பண்ணுறது, அது ப்ரொஜெக்டரில் எப்படி ப்ளே பண்ணி பார்க்குறங்கிற வீடியோ பார்ப்போம். வாங்க ஃபஸ்ட்டு ரிவ்யூ வீடியோக்குள்ளே போயிடும். ஓகே நண்பர்களே, நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரியே ஹெச்டி ஆடியோ ரஸ் பாக்ஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. சவுண்ட் டிடெக்டர், டிஜிட்டல் சவுண்ட் டிடெக்டர் வாங்கிட்டு வந்தாச்சு. இதோட விலை என்னங்கிறத கடைசி வீடியோவில் சொல்கிறேன். தயவுசெய்து அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். சவுண்டு வேறு லெவல். என்னென்ன ஆடியோ சப்போர்ட் பண்ணுறங்கிறத பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே நேரத்தை கடத்தாமல் வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். பாக்ஸை திறந்தாச்சு. உள்ளே இந்த இருக்குது பாருங்கள், நம்ம ஹெச்டி ஆடியோ ரஸ் பாக்ஸ். பார்த்துக்கங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக கவர் போட்டு எப்படி கொடுத்துருக்கான் பாருங்கள் நம்ம பாக்ஸை. திறந்து உள்ளே எடுத்துருவோமா? என்ன பாலிஸாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள். வேறு லெவல். பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கருப்பு கலரில் அப்படியே அடித்து தூக்குது பாக்ஸு. எப்படி இருக்குது பார்த்துக்கிட்டிங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ரக்ஸ் பாக்ஸ். இதுலேயும் பாருங்கள் மேனுஃபேக்சர் போட்டிருக்கான், பார்த்துக்கோங்க. மேட் இன் சைனா தான். இது சார்ஜர் கொடுக்குற லைன் ஃப்ரெண்ட்ஸ், 5 வோல்ட் சார்ஜர் கொடுக்குற லைனு. ரெண்டாவது வந்து இன்புட் மாற்றுறது 2.1, இந்த இது 2.1 5.1 மாற்றுற சுவிட்ச். இது ரெண்டும், இது இன்புட் மாற்றுறது, இது 5.1 மாற்றுறது. அதுக்கப்புறம் இது வந்து ஆப்டிக்கல் கேபிள். ஃபஸ்ட்டு முதல் ஆப்டிக்கல், ரெண்டாவது ஆப்டிக்கல், மூணாவது வந்து கோஆக்சியல் கேபிள், நாலாவது வந்து ஆக்ஸ் கேபிள். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை எப்படி லைன் கொடுக்குங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு எல்லாமே டெமோ மூலமாக நான் உங்களுக்கு காமிச்சிருவேன். இருந்தாலும் இன்னொரு வாட்டி இதை பார்த்துக்கோங்க. முதல் இதுக்கு இன்புட்டு 5.1 மாற்றுறது, ரெண்டாவது வந்து ஆப்டிக்கல் கேபிள், மூணாவது ஆக்ஸு, நாலாவது இருக்கிற ஆக்ஸு, மூணாவது கோஆக்சியல் கேபிள். நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் மெயினு. அடுத்த வீடியோவில் வந்து இது நான் எப்படி உங்களுக்கு லைன் கொடுக்குறது இல்லைங்கிறத விட எல்லாத்தையும் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஸோ அது அடுத்த பக்கத்தில் பார்த்துருவேன். இப்போவே நான் போட்டிருப்பேன், இருந்தாலும் உங்களுக்கு வீடியோ ரொம்ப பெருசாக போயிருக்கும். முதல்ல இருக்கிற வந்து ஃப்ரண்ட்டு லெஃப்ட்டு, அப்புறம் ஃப்ரண்ட்டு ரைட்டு, அதுக்கப்புறம் வந்து சரவுண்ட் லெஃப்ட்டு, சரவுண்ட் ரைட்டு, அதுக்கப்புறம் வந்து சென்ட்ரு, அதுக்கப்புறம் வந்து ஊஃபர் சஃபூஃபருங்கிறது நமக்கு ஹோம் தியேட்டரில் இருக்கும். ஸோ நீங்கள் வேறு எதுவும் நீங்கள் தனியாலாம் ஒன்றும் யோசிக்க வேண்டாம். எல்லாமே சென்டர்லேருந்து ஃப்ரண்ட்லேருந்து எல்லாமே சஃபூஃபரில் இருக்குது. அதை நான் உங்களுக்கு எப்படி கனெக்ட் பண்ணி சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் நான் சொன்ன அந்த 5 வோல்ட் சார்ஜர் அவங்களே கொடுத்துருக்காங்க. 5 வோல்ட் சார்ஜர் அவங்களே கொடுத்துருக்காங்க. இந்த சார்ஜரை எப்படி லைன் பண்ணுறது உங்களுக்கு தெரியும். எடுத்து அதில் ஒரு ப்ளக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ளக் எடுத்து உங்கள் பாக்ஸில் நீங்கள் சொல்லிக்கலாம். அது எல்லாத்துக்குமே தெரியும், இருந்தாலும் ஒரு முறை சொல்லிக்கிடுதேன். அந்த இருக்குது இதில் நம்ம சொல்லணும்னு பார்த்துக்க தான் இருக்கா. முதல் இது நான் சொன்னேன்ல 5 வோல்ட் சார்ஜர் பின் இது தான். அதுக்கப்புறம் மற்ற இதில் இருக்கிற ஆடியோ பூரா எப்படி எடுக்கணுங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறேன். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஆப்டிக்கல் கேபிளில் வந்து மேலே ஒரு மூடி போட்டிருப்பாங்க. அதை எடுத்துக்கோங்க தயவுசெய்து. அது நிறைய பேருக்கு தெரியாது. அதை எடுக்காமல் கொண்டு அவங்க அப்படியே சொருவாங்க, ஆனால் அது உள்ளே போகாது. தயவுசெய்து சொல்கிறேன், இதுதான் மெயின் பாயிண்ட்டு. அதை எடுத்துகிட்டு சொருங்க, அப்போ தான் உள்ளே போகும். தெரியுதா? அதில் ஒரு இரும்பு ஸ்பீடிங் கொடுத்துருப்பான், அதான் நம்ம கணக்கு. அதை கணக்கு பண்ணி உள்ளே சொருங்க, உள்ளே போயிடும். மெயினாக மறந்துடாங்க, மூடியை திறந்துட்டு சொருங்க, அப்போ தான் போகும். திறக்காமல் நீங்கள் அப்படியே எடுத்து சொருவ போகாது. நிறைய பேருக்கு தெரியாது.
எனக்கே தெரியாது. நானே விசாரித்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது கேட்லாக்கு. இதில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குது, என்னென்ன எப்படி எப்படி மாற்றணும், என்னென்ன செய்யணுங்கிறது இதில் இருக்குது. தேவைன்னா நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. இல்லைன்னா விட்டுருங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் இதை நம்ம எப்படி நம்ம கொடுக்கணும், எப்படி நம்ம இது பண்ணணுங்கிற வீடியோ நான் உங்களுக்கு அடுத்தல காமிச்சிருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நன்றி, வணக்கம். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.